friends, welcome back to Chef's Kitchen. So, in this episode, superb non-veg episode. We are going to do chicken recipe, chicken ghee roast. Romba tasty recipe. Definitely try panni paakkanum. Na romba balabalana pesama quick cooking kulla poyidalan iruke. Cooking kulla poradhukku munadi mukkiyamaana rendu vishayam ungalukku na remind pananum. Onnu vandu nammoda Chef's Kitchen channel neenga innum subscribe pannama irundha odanadiya subscribe pannunga. Appadi pakkathile irukra indha bell icon ah press pannunga. Appo dhaan naanga podra videos oda notifications varum. Adhu mattum illainga Facebook liyum Instagram liyum Chef's Kitchen nammoda page irukku. Neenga adhaiyum follow panni support panni kudunga. Adhe maari neenga enna feel pandreengalo adha comments ah vandu neenga pass pannunga. Edhaavadhu pudusa recipe venum illa unga kitta recipe irukku andha maari endha vishayam irundhalum neenga comment box la podunga. Naanga ungala reach pandrom. Thank you so much. Ippa vaanga nama quick ah cooking kulla poyidalam. Roast பண்றதுக்கு preparation மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்குங்க மத்தபடி ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் நம்ம ஒரு 1 hour at least அந்த chicken marinate பண்ணி வைக்கணும் இப்போ நம்ம marination தான் பண்ண போறோம் சோ அந்த marination பண்றதுக்கு முன்னாடி மசாலா பேஸ்ட் ரெடி பண்ண போறோம் சோ இந்த மசாலா பேஸ்ட் ரெடி பண்றதுக்கு நம்ம கொஞ்சம் ஹோல் ஸ்பைசஸ் வந்து dry roast பண்ண போறோம் சோ அதுக்கு வந்து நான் ஒரு தவா எடுத்துட்டேன் சோ இந்த தவா ஹீட் ஆன உடனே 2 tablespoon வரகொத்தமல்லி coriander seed அதல ஆட் பண்றேன் 1 tablespoon cumin seeds, so 1 tablespoon kurumalagu, peppercorn, 1 quarter teaspoon methi seed, adhaavadhu vendhayam nu solluvom illaya, adha add pandren, 1 spoon soombu, adhaavadhu fennel seed nu solluvom, so idha nama dry roast pannalam, flame romba high ah vekka vendam, mudinja varaikkum low flame laye vechu dry roast pannunga, varakkottamalli paathinga roast aanadhu oru nalla vaasam kodukum, so ipo idhukulla oru 8 varamalaga podren. So, ஒரு 4 ல இருந்து 5 Kashmiri Red Chilli ஆட் பண்றேன். இந்த Kashmiri Red Dry Red Chilli பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும். சோ அதுக்கு தான் நம்ம ஆட் பண்றோம். காரம் அதிகமா இருக்காது. 1 கிலோ சிக்கனுக்கு வந்து இந்த மசாலா கரெக்டா இருக்கும். சோ இப்போ இதெல்லாம் நல்ல dry roast ஆயிருச்சுங்க. இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இத கொஞ்சம் room temperature கொண்டு வந்து ஆற விட்டுட்டு இத நல்ல மிக்ஸில தண்ணி விட்டு பேஸ்ட் அரைக்க போறேன். ரொம்ப தண்ணி விட கூடாது. ஒரு நல்ல திக்கான ஒரு paste consistency ki nam arikka porom so 1 kg chicken eduth nalla wash panni vechirken so nalla periya piece ah potruken appo paakkradhukku nalla irukum saapradhukku nalla irukum ipo idu vandu marination panna porom idhukku first na 1 tablespoon salt add pandren 1 spoon manja podi or half a lemon illa podren 1 tablespoon ginger garlic paste ஒரு 5 to 6 tablespoon yogurt இல்ல curd நீங்க யூஸ் பண்ணா நான் curd எடுத்துக்கேன் dry roast பண்ணி அரைச்சோலியா இந்த மசாலா பேஸ்ட் இதுக்குள்ள நான் ஆட் பண்றேன் சோ இப்போ இதெல்லாம் நல்லா mix பண்ண போறோம் சோ நல்லா mix பண்ணியாச்சு இப்போ நான் அதை அப்படியே எடுத்து 1 மணி நேரம் marination பண்ண போறேன் அதுக்கு அப்புறம் நம்ம cooking குள்ள போயிடலாம் chicken marinate பண்ணி 1 hour மேல ஆயிடுச்சு இப்போ நம்ம cooking start பண்ணலாம் நான் அடி கனமான ஒரு கடாய் எடுத்துக்கேன் இப்போ இது வந்து chicken ghee roast ன்னு சொன்னேன் சோ அதனால நம்ம இதல oil use பண்ண போறது இல்ல முழுக முழுக நம்ம ghee ல தான் பண்ண போறோம் அடிக்கடி இது செஞ்சு சாப்பிடாதீங்க occasionally இது மாதிரி நம்ம dishes செஞ்சு சாப்பிடலாம் இப்போ பாத்திரம் ஹீட் ஆயிடுச்சு சோ chicken வந்து நான் 1 kg எடுத்துக்கேன் அதனால 4 to 5 tablespoon நீங்க வந்து ghee எடுத்துக்கலாம் இது full and full நம்ம ghee ல மட்டும் தான் cook பண்ண போறோம் ghee heat ஆயிருச்சு இதல வந்து ஒரு bay leaf 2 ஏலக்காய் small piece பட்டை 3 கிராம்பு 1 ஸ்பூன் சீரகம் சோ நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து அத பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன் அத நான் இதுல ஆட் பண்றேன் சோ இந்த ஆனியன் பாத்தீங்கன்னா நல்லா cook ஆகணும் pinch of salt ஆட் பண்றேன் இந்த வெங்காயம் cook ஆகிறதுக்கு இந்த ஆனியனோட raw smell போகணும் அது வரைக்கும் நம்ம saute பண்ணிக்கலாம் பாணி நல்லா குக்க ஆயிடுச்சு இப்போ நாம என்ன பண்ண போறோம்னா மேரினேட் பண்ணி வச்சிருக்கோம் அந்த chicken எடுத்து அப்படியே ஒண்ணொண்ணா இத பிளேஸ் பண்ண போறோம் சோ chicken
நம்ம திருப்பி திருப்பி போடணும். ஹாஃப் குக் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சோண்டு ஜாகிரி அதாவது வெல்லம் அது வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி நிறைய நம்ம சில்லி எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பவுடர் பண்ணி கூட ஆட் பண்ணலாம். நான் அப்படியே ஜாகிரி போடுறேன், அது மெல்ட் ஆயிரும். ஸோ இதை அப்படியே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் வந்து லோலியே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஆக்சுவலாக இது கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகும். ஸோ குக் ஆகட்டும். ஸோ பார்த்திங்கன்னா சிக்கன் 80% கிட்ட குக் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு மறுபடியும் இன்னொரு 10 நிமிஷம் குக் பண்ணால் சிக்கன் குக் ஆயிடும். இது எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரை ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ இது வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சிக்கன் கீ ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு, சிக்கனும் நல்லா குக் ஆயிடுச்சு, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை அப்படியே போட்டுக்கலாம். ஸோ நல்ல ரிச்சான டேஸ்டியான சிக்கன் கீ ரோஸ்ட் ரெடி. இது நீங்கள் வந்து பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் ரைஸ்க்கு கூட யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இது சர்விங் பண்ணி மாற்றிட்டு எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். ரொம்ப சூப்பரான ரெசிபி. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அண்ட் தென் இட்ஸ் மீ ஜீவிதா சைனிங் ஆஃப். கீப் வாட்சிங். ஹாப்பி குக்கிங்.